வணக்கம். தமிழ்நாடு வானிலை பிரதீப். தமிழ்நாடு வானிலை பிரதீப் சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி தமிழ்நாடு வானிலை பிரதீப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அது ஆல்னு கொடுத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நான் எப்போ உங்களுக்கு வெதர் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஆல்னு கொடுத்தீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தமிழ்நாடு வானிலை பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருகின்றது. உங்களுக்கு தெரியும். அதாவது நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு பருவமழை வந்து அந்த தெற்கு கேரளா பகுதியில் சற்று பின்வாங்கும். அதாவது இப்போ இது வந்து இன்றைக்கி உள்ள மேப்பு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேப்பை பார்த்தாலே தெரியும். இந்த பல இடங்களில் பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தமிழகம் முழுவதுமே க்ளவுட்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வெப்பம் வந்து உங்களுக்கு உயரலாம். காலையிலேருந்தே மேகமூட்டமாக இருக்குது தமிழகம் முழுவதும். அதே போல் இந்த வங்கக்கடல் பகுதியில் பாருங்கள், இந்த வங்கக்கடல் முழுவதுமே பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது க்ளவுட்ஸ் தான். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். கடல் இது ஆக்சுவலாக கடல். இந்த கடலுக்கு மேலே அந்த ஒயிட் கடலில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் க்ளவுட்ஸ் இல்லை, இதெல்லாம் கடல். இது ஃபுல்லாகவே கடல் தான். இந்த கடலுக்கு மேலே சேட்டலைட் பிக்சரில் க்ளவுட்ஸ் ஒயிட் கலரில் தான் காமிப்பாங்க. மேலே இருந்து சேட்டலைட் பிக்சர் எடுக்கும்போது ஒயிட்டாக தான் தெரியும் அந்த டைமென்ஷனில். ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மலை மேகங்கள். ஸோ அதாவது இந்த இலங்கை அதை ஒட்டி உள்ள அந்த தென்மேற்கு வங்கக்கடல், அந்த சென்னை ஒட்டி உள்ள வங்கக்கடல், தென் தமிழகம் ஒட்டி உள்ள வங்கக்கடல், அதாவது தமிழகம் முழுவதும் ஒட்டி உள்ள அந்த வங்கக்கடல் ஃபுல்லாகவே மேகங்கள் இருக்குது. அதே போல் இந்த பக்கம் பாருங்கள் தென்மேற்கு பருவமழை. இது அதாவது தென்மேற்கு இங்கே, அதாவது இங்கேருந்து உங்களுக்கு நேற்று சொல்லியிருக்கேன், இங்கே ஒரு ஹை ப்ரெஷர் மாதிரி இருக்குது. இந்த தடவை ஹை ப்ரெஷர் ரிட்ஜ் மாதிரி இருந்து இந்த ஹை ப்ரெஷர் மாதிரி இப்படி இருந்து இந்த காற்றை இப்படி தள்ளி விடுது. இப்படி தள்ளும்போது தான் உங்களுக்கு வந்து இங்கே உள்ள ஈரமிகுந்த காற்றை அப்படியே எடுத்து, கடலில் உள்ள ஈரப்பதத்தை எடுத்து அப்படியே கொண்டு போய் கரையில் தள்ளும். அப்போ தள்ளும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கரையில் இறங்கும்போது ஃபுல்லாகவே உங்களுக்கு மழை பெய்யும். அப்படி தான் கேரளாவில் வந்து அதுதான் தென்மேற்கு பருவமழை. உங்களுக்கு அதுதான் வந்து தென்மேற்கு திசையிலேருந்து வீசுகிறது தான் தென்மேற்கு பருவமழை. தெற்கில் இருக்கும் வீசும். இது வந்து மேற்கு, இது தெற்கு. சரிங்களா? இப்படி இருக்கும். ஈக்குவேட்டர் இருக்கும். இது கிழக்கு. சரிங்களா? இது மேற்கு, இது தெற்கு, இது வடக்கு. ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ தெற்குலேருந்து தென்மேற்குலேருந்து இப்படி வீசும். அதுதான் தென்மேற்கு பருவமழை. இது வந்து கேரளாவுக்குரிய மான்சூன். நமக்கு மழை மறைவு பகுதி தான். ஏன்னா இங்கே மலைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு டைரெக்டாக நமக்கு மழை இருக்காது, இன்டைரக்டாக தான் மழை இருக்கும். இங்கே அதிகமாக தீவிரமானால் நமக்கு உள்ளே முன்னேறி மழை பெய்யும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உள்பகுதியில் ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு தான் இருக்குது. காரணம் தென்மேற்கு பருவமழை, வெப்பச்சலன மழை கிடையாது, தென்மேற்கு பருவமழை. அதாவது வடக்கு கேரளாவில் வந்து நம்ம தெற்கு கேரளாவில் ஆக்டிவ் இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு இந்த படத்தை பார்த்தாலும் தெரியும். இந்த வடக்கு கேரளா ஒட்டி உள்ள பகுதி ஓரளவுக்கு மழை மேகங்கள் தென்மேற்கு காற்று இருப்பதன் காரணமாக இந்த வடக்கு கேரளா பட்டு இந்த நீலகிரி, அந்த மாதிரி தென்காசி, தேனி, அந்த கன்னியாகுமரி ஒட்டி உள்ள பகுதி, அந்த மலைப்பகுதியிலையும், அதே போல் இந்த நீலகிரி ஒட்டி உள்ள உள்பகுதியிலையும் நகர்ந்து இந்த சேலம், அதே மாதிரி இந்த ஈரோடு, இந்த பெங்களூர், அந்த சென்னையோட உள்பகுதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பதிவாகிட்டு இருக்குது. இந்த காற்று வந்து டைரெக்டாக தென்மேற்கு பருவ சற்று தீவிரமடைந்தது காரணமாக கொஞ்சம் உள்பகுதியில் வந்து முன்னேறி பதிவாகுது. ஆனால் தென் தமிழகத்தில் மேகமூட்டமாக தான் இருக்குது, மழை பதிவாகலை. ஏன்னா தெற்கு கேரளாவில் உங்களுக்கு வந்து ஒரு கேப் இருக்குது. அதாவது இந்த தென்மேற்கு வந்து சற்று பின்வாங்கிறதுனால உங்களுக்கு மழை பதிவாகலை. இதே நிலைமை தான் வந்து நாளைக்கு இதே தான் நீடிக்கும். நாளைக்கு கூட ஓரளவுக்கு வந்து நமக்கு ஆல்ரெடி இது கிளியர் ஆயிரும். இப்போ இருக்கிறது கிளியராக நாளைக்கு கொஞ்சம் வெப்பச்சலன மழை கொஞ்சம், ஏன்னா பார்த்தீங்கன்னா முன்னேறி உங்களுக்கு மழை வந்து தென்மேற்கு பருவமழை வந்து இந்த இடத்துல பின்வாங்குச்சுன்னா காற்று ஒன்று இணையும்னால உங்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் பின்வாங்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். எந்த மாவட்டம்னு சொல்ல மாட்டேன், தமிழகம் முழுவதும் வெப்பச்சலன மழை வந்து அதிகரிக்கும். பட் அதான் வந்து படிப்படியாக நாளைக்கு ஒரு 5 மாவட்டம் இருந்துச்சுன்னா நாளை கழிச்சு 8 மாவட்டம், அடுத்து 10 மாவட்டம், இப்படி 19ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மும்பை இந்த போல் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இதை பாருங்கள், இந்த நாளையிலேருந்து பாருங்கள், இந்த 15, 16 கொஞ்சம் தமிழகத்தில் அந்த மழையோட அளவு வந்து கொஞ்சம் அந்த பற்றியில் கொஞ்சம் ஆங்காங்கே இந்த காற்று உள்ள குவிதல் ஏற்படும். ஸோ 17, 18ஆம் தேதிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இதில் பாருங்கள், ஜிஎஃப்எஸ் பாருங்கள், இது வந்து அமெரிக்க மடல். இங்கெல்லாம் பாருங்கள், இந்த சென்னை ஒட்டி உள்ள பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் பதிவாக வருது. காற்றும் வந்து உள்பகுதியில் வந்து உங்களுக்கு குறைஞ்சிருச்சு. அதாவது நாளை மறுநாள்லாம் இருக்கிற ரொம்ப ஸ்பீடாக இப்போ இந்த பாருங்கள், இப்போ இருக்கிறதுக்கும் இப்போ பாருங்கள் நல்லா உள்ளே போகுது காற்று, தெரியுது அவங்களுக்கு உள்ளே போகுது. 15, 16, 17 பார்க்கும்போது காற்று இந்த உள்ளே இல்லை, அந்த கோடோட உள்ளே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். ஸோ சுற்றி தான் போகுது காற்று. சரிங்களா? உள்பகுதியில் கம்மியாக இருக்கனால ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது தமிழகத்தில் நாளையிலேருந்து ஆங்காங்கே எந்த மாவட்டம்னு சொல்ல முடியாது, ஆனால் ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பரப்பளவு அதிகமாக இருக்கும்போது நான் காலையில் எந்த மாவட்டம்னு சொல்கிறேன். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் பாருங்களேன், இந்த இடத்துல மட்டும் பாருங்கள் காற்று எப்போயுமே அதிகமாக இருக்கும். ஒரு பச்சை கலரில் இருக்குது. நான் எப்போவுமே இந்த பெண்டாய் இப்படி போகும்போதும் சரி இந்த இடத்துல காற்று அதிகமாக இருக்கும். இது வந்து 18ஆம் தேதி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கன்னியாகுமரி முனைப்பகுதி மட்டும் காற்று அதிகமாக இருக்கும். உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா காற்று வந்து பாருங்கள்
ஏன்னா இது இங்கிட்ட ஒரு காற்று இப்படி ஒரு காற்று இப்படி ஒரு காற்று இணையும் போது இங்கே ஒரு காற்று இணையும், இங்கேருந்து ஒரு காற்று இணையும், இப்படி ஒரு காற்று இணையும். அப்போ தண்டர்ஸ்டார்ம் இடியுடன் கூடிய மழை பதிக வாய்ப்பு இருக்குது 16ஆம் தேதிக்கு அப்புறம். அதனால் நான் எடுத்து உங்களுக்கு அதை வச்சுருக்கேன். ஸோ இது சுற்றி தான் இருக்குது, உள்ளே வந்து எம்டி வேக்கம் தான் இருக்குது, அந்தளவு காற்று இல்லை, அதனால் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுதான் மீனவர்களுக்கான வானிலை இருக்குது. இந்த இடம் நான் சொன்னது அந்த மன்னார் வளைகுடா மீனவர்கள் மட்டும், அதாவது அந்த தென் தமிழக மீனவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வட தமிழகத்து மீனவர்கள் அந்த அளவுக்கு காற்று இருக்காது. ஏன்னா இது வந்து இப்படி உள்ள பெண்டாகி வரதுனால தான் உங்களுக்கு இந்த இடத்துல எப்போவுமே காற்று அதிகமாக இருக்குது. அவங்க மட்டும் கடலில் மீன் பிடிக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? நன்றி, தேங்க்யூ. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு மற்றொரு வானிலையில் சந்திப்போம். நன்றி.